Hi friends, welcome to new AI Tech channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போது வந்து இன்டெல்லில் வந்து ஒரு high-end ப்ரொஃபஷனல் workstation எடிட்டிங் அண்ட் கேமிங் பிசி அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபியூச்சர்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்டெல்லில் வந்து கோர் i9 10th generation CPU கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து மதர் போர்டு வந்து ACER Pro Set 490. அதுக்கப்புறம் மூணாவது வந்து NVIDIA கிராஃபிக்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க 280. இது வந்து 8GB ரேமு. அதுக்கப்புறம் வந்து க்ரோசியர் வந்து 32GB ரேம் கொடுத்துருக்காங்க. அதே க்ரோசியரில் வந்து AI கூலர் கொடுத்துருக்காங்க, கிறிஸ்டல் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசஸில் வந்து என்னென்னா 850 வாட்ஸ் பவர் சப்ளை யூனிட் கொடுத்துருக்காங்க, 2TB இன்டர்னல் மெமரி SSD கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்டெல் சிப்செட்டில் வந்து கோர் i9ல் வந்து 10th ஜென்ரேஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 10 கோரு 20 த்ரெட்ஸு, கிளாக் ஸ்பீடு வந்து 5.3 GHz. ஓகே, இந்த இன்டெல் சிப்செட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா டர்போ பூஸ்டர் 3.0 கொடுத்துருக்காங்க, தெர்மல் வெலாசிட்டி பூஸ்டர் கொடுத்துருக்காங்க இந்த கோர் i9 10th ஜென்ரேஷனில். அதுக்கப்புறம் இன்டெல் வைஃபை 6 கொடுத்துருக்காங்க, டர்போ போர்ட் 3.0 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டெல் ஆப்டினல் டெக்னாலஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இன்டெல் எஸ்ட்ரீம் டியூனிங் யூட்டிலிட்டி பெர்ஃபார்மன்ஸ் டியூனிங் சப்போர்ட்டு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஆசஸ் மதர் போர்டில் வந்து ப்ரோ செட் 490ல் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹைப்பர் 10G லேண்ட் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2.5 இன்டெல் ஈத்தர்நெட்டு. இதில் வந்து ஏ கூலர், ஓவர் கிளாக்கிங், இதில் வந்து ஆப்டிமல் செட்டிங், மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரன்னிங் கூலாக இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து கிராஃபிக் ப்ராசஸ் யூனிட்டில் வந்து NVIDIA RTX 280 8GB ரேம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரேம் வந்து 32GB ரேம் கொடுத்துருக்காங்க க்ரோசியரில். அது வந்து ரெட் க்ரீன் ப்ளூ அந்த மாதிரி உங்களுக்கு இதாக லைட்னிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பவர் சப்ளை வந்து ரோகில் வந்து 850 வாட் பவர் சப்ளை யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து க்ரோசியரில் வந்து AI கூலர் கொடுத்துருக்காங்க 280 mmமில். அதுக்கப்புறம் வந்து இது க்ரோசியரில் கிறிஸ்டல் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாம் ஃபிட் பண்ணோன்னே பிசி எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பிசி பில்ட் அதோட டைம் ஸ்லாப்ஸும் டெமோவாக வீடியோவில் காமிச்சிருக்கேன்.